ஊருக்குள்ள சளி பேய்னு ஒண்ணு இருக்கு. யாருக்காவது சளி பிடிச்சா அது தூக்கிட்டு போயிடும். வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட்டிக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். அம்மா கிட்ட ஐஸ்கிரீம் கேக்குறா. அம்மா எனக்கு ஐஸ்கிரீம் வேணும். நேத்து தானே சாப்பிட்டேன், ஐஸ்கிரீம் கிடையாது. இல்ல எனக்கு வேணும். வெளியில குளிர் காத்து அடிக்குது, ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சளி பிடிக்கும். நோ ஐஸ்கிரீம். ஸ்வீட்டி அம்மா வாங்கி தரலன்னு சொன்னதும் உண்டியல் கிட்ட போறா. உண்டியல்ல காசு எடுக்கிறா. அதுல இருக்கிற காசுல ஐஸ்கிரீம் வாங்க போறா. இப்போ அந்த காசுல நல்லா ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுறா. இன்னைக்கு நைட்டே அவளுக்கு சளி பிடிக்குது. இந்த சளி பேய் பாக்குது. அவளை அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சு. ரெண்டாவது கதிர் வீட்டுல விளையாண்டுகிட்டு இருக்கான். வெளியில மழை பெய்யறத பாக்குறான். சோன்னு பெய்யற மழையில போய் நல்லா ஆடுறான். மழையில நனைஞ்சதுனால அவனுக்கு சளி பிடிச்சிருச்சு. எக்ஸாமுக்கு படிக்காம சளி பிடிச்சு படுத்துறான். முடியலையே, ஐயோ சளி பிடிச்சிருச்சு. இத சளி பேய் பாக்குது. அவனையும் தூக்கிட்டு போயிடுது. மூணாவது முரளி அம்மா கூட ஒரு ஷாப்புக்கு போறான். அங்க இருக்க கூல்ட்ரிங்க்ஸ பார்த்து கேக்குறான். அம்மா மழை காலமா இருக்கு, அதெல்லாம் வாங்கி தர முடியாதுன்னு சொல்றாங்க. கடையிலேயே ரொம்ப அடம் பிடிக்கிறான். அம்மாவும் போனா போதுன்னு வாங்கி தராங்க. கூல் கிளைமேட்ல அவன் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறான். அவனுக்கும் அன்னைக்கு நைட்டே சளி பிடிக்குது. இதையும் சளி பேய் பாக்குது. அவனை அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சு. இப்போ சளி பிடிச்ச எல்லாரையும் மொத்தமா அடைச்சு வச்சிருக்கு. இப்படி மழையில நனைஞ்சிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சளி பிடிக்கும்னு தெரியாதா? அப்படித்தான். நல்லா தும்மு. எனக்கு சளி பிடிச்சா பிடிக்காது. உங்க 3 பேத்தையும் என்ன பண்றேன்னு பாருங்க. எல்லா குழந்தைகளையும் அட்டாக் பண்ண போச்சு. அப்போ நம்ம ஐயனார் வந்தாரு. பேய தடுத்து நிப்பாட்டி குழந்தைகளை காப்பாத்தினாரு. பாட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? தேவையில்லாம மழையில நனையிறது, மழை காலத்துல ஐஸ்கிரீம் சாப்பிடுறது எல்லாமே தப்பு. ஆனா இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு சளி வந்துருச்சு. அவங்க மேலதான் தப்பு. நான் பாத்துக்கிறேன், நீ போ. யாராவது சளி பிடிச்சு லொக்கு லொக்குன்னு இருமிட்டு இருந்தாலோ, அச்சு அச்சுன்னு தும்மிட்டு இருந்தாலோ நான் வந்து தூக்கிட்டு போயிருவேன்.